ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாம்சங் ஃப்ரிட்ஜ் இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஐஸ் அதிகமாக இருக்கு. பாருங்க ஹோல்ஸ் எப்படி போட்டிருக்காங்கன்ட்டு கீழே மேலே எல்லாமே இருக்கு. பாருங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் நல்லா போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த பாக்ஸே மாற்றணுங்க. பாக்ஸும் இந்த பேனில் உடைச்சிருக்காங்க, இதையும் மாற்றி தான் ஆகணும். ஓகே, இதுல என்ன ஒரு தேடணும். இதுல பாருங்க இம்பல்டர் கண்டென்சர் உள்ளேயே கொடுத்துருக்காங்க. இம்பல்டர் நம்ம அதை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணி நம்ம பண்ணணும். பாருங்க கைஸ், நம்ம இந்த ஃப்ரீசரை இதை ஃபுல்லாக செட்டப் மாற்றி கண்டென்சரை வச்சு ரெடி பண்ணி இந்த ஃப்ரேமை நம்ம வந்து மாற்றணும். இந்த ஃப்ரேமும் வேலை செஞ்சு ஓகே. இப்போ நம்ம இந்த ஃப்ரேமை எடுத்துட்டு மேக்ஸிமம் இவ்வளோ வேலை இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கேஸ் இதில் தான் போயிருக்கு. இங்கே ஸ்க்ரூ, இங்கே மேலே ஒரு ஸ்க்ரூ இருக்கு, இங்கே ஒரு மேலே ஸ்க்ரூ இருக்கு. இது எங்கேயுமே நம்ம கழட்டணும். இப்போ நம்ம கழட்டிட்டு நம்ம எடுக்க முடியும். பாருங்க ரெண்டையும் நல்லா சேஃபா கட்டிச்சு. இதுக்குள்ள இந்த ட்ரைவ் எடுக்கும். இந்த சைட்லயும் ஒரு ஸ்க்ரூ, இந்த சைட்லயும் ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்கணும். ஸ்க்ரூ வச்சு கழட்டும். ரொம்ப டைட்டா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா லைட், இந்த டோர் இங்க வந்து சாத்தும் போது லைட் ஆஃப் ஆயிரும். டோர் ஓப்பன் பண்ணும்போது நமக்கு வந்து ஓப்பன் ஆயிக்கும். பைப் லைன் இப்படி மட்டும் எப்படி கொண்டு போறாங்க. ஹோல்ஸ் பார்த்தீங்களா எப்படி ஓட்டு போட்டு. லைட்டு இங்கே லைட்டு கொடுத்துருக்காங்க. லைட்டு இங்கே கொடுத்துருங்க. முடிக்க வேண்டியது
ஃப்ரீசர் இது நாம் தான் இதோட தான் தருவாங்க. இதை வாங்கிட்டு வந்து நாம் தான் வெல்டு வச்சுக்கணும். இப்போ பாருங்க தெர்மோஸ்டேட்டு ஃப்ரிட்ஜோட ஃபேன் பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்குங்க. இது ஒட்ட முடியுமா? கொஞ்சம் டவுட்டு தான் நினைக்கிறேன். இந்த பீஸ் இதோட உடஞ்சிருக்கு. இந்த பீஸ் வந்து இப்படி வருது. பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். குளுக்கன் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.